வெல்கம் டு வில்லேஜ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்னு நம்மளை தோணும். அதற்கு தேவையான பொருள் சிக்கன் 1/2 கிலோ எடுத்துக்கணும். இந்த சிக்கனை நல்லா லெமன் விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த லெமன் விட்டு கழுவுறனால அதில் இருக்கிற கிருமிகள்லாம் போயிருக்கும். இதற்கு தேவையான பொருள் வெங்காயம் 1 கப், பச்சை மிளகாய் 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், புதினா இலை சிறிது, கொத்தமல்லி இலை சிறிது, கருவேப்பிலை இலை சிறிது. ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து அதோட வெங்காயம் சேர்த்து பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வறுத்துக்கணும். இந்த கண்ணாடி பதம் வந்ததும் அதில் நம்ம வச்சுருக்கிற அந்த மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி சிம்மில் வச்சுக்கிறோம். அதோட கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காத மாதிரி. அது கூட மிளகாய் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் கலக்கி விட்டுக்கிறோம். மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இந்த தூளெல்லாம் இந்த எண்ணெயில் சேரும் போது நல்ல ஃப்ளேவரை நம்மளுக்கு கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் நம்மளுக்கு இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதோடு நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நல்லா குழஞ்சி வந்துருச்சு, எல்லாம் நல்லா கிரேவியாக வந்துருச்சு. அந்த கிரேவியில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த சிக்கன் துண்டில் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கிறோம். நம்ம இப்போ செய்கிறது பிராய்லர் சிக்கன். இந்த சிக்கன் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. 10 நிமிஷத்துக்குள்ளே சமைச்சே முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இது ஈஸியாக செஞ்சிடலாம். எந்த மசாலாவையும் அரைக்க தேவையில்லை. எல்லாமே நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிறனால சீக்கிரமும் வெந்துடும், ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தண்ணி கூட சேர்த்த தேவையில்லை. தண்ணி சேர்த்தாமல் செஞ்சால் நல்லா கெட்டியாக வரும். நம்மளுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நிறைய கிரேவி கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ எங்களுக்கு கிரேவி வேண்டியதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, மணமாகவும் இருக்குது. இதை கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். நம்மளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வாசமாக இருக்குது. 10 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது.
நல்லா கிளறி விட்டுக்கணும். எண்ணெயெலாம் அதுவே பிரிஞ்சு வந்துடுச்சு. 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு அது வெந்துடும். நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா அமுங்குது. கடைசியாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலாம் சேர்த்துக்கணும். இதை சூடான சாப்பாட்டில் மண் பாத்திரத்தில் வச்சு இதை சர்வ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதனுடைய சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.